Vanakam Makale, welcome back to my channel Life at OMR. ஸோ இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வ்ளாக் தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் எப்படி ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ்லேயும் நம்ம எஃபெக்டிவாக எல்லா பொருட்களையும் வச்சுட்டு ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ என்னோடது சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். ஸோ இதுலேயே இன்சைட் ஃப்ரீசர் இருக்கும். இதில் நான் எப்படி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணுறேன். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் நீங்களே எஃபெக்டிவாக பொருட்கள் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு காலின் தான் யூஸ் பண்ணேன். ஸோ அது ஸ்ப்ரே பண்ணிவிட்டு எல்லா என்னோடய ட்ரேஸ் எல்லாமே கிளாஸ் ட்ரேஸ் தான். ஸோ அது எல்லாத்தையுமே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு வெட் கிளாத்தில் நான் தொடச்சிட்ருக்கேன். ஒன்ஸ் நான் இந்த ரேக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணோன்னே சைடில் இருக்க டோர்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டேன். ஸோ ஃபைனலாக திருப்பி ஒரு வெட் கிளாத் வச்சு நம்ம இந்த காலின் வச்சு தொடச்சோம் இல்லையா, அது எல்லாமே திருப்பி வைப் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணோன்னே எப்போவுமே உடனே நீங்கள் பொருட்கள்லாம் எடுத்து வச்சிடக்கூடாது. ஸோ ஃப்ரிட்ஜ் நான் ஆஃப் பண்ணி தான் ஃபுல் க்ளீனிங்குமே பண்ணேன். நீங்கள் திருப்பி பொருட்கள் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிவிட்டு எம்டியாக ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் ரன் பண்ண விடணும். ஸோ அப்படி தான் நான் ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது அட்வைஸ் பண்ணாங்க. ஸோ அதை தான் நான் இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் டோர் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை ரன் பண்ண விடலாம். அதுக்கப்புறமா நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம். ஸோ ஹஸ்பண்ட் சாட்டர்டே அன்றைக்கி எல்லா வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுதான் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எப்போவுமே நான் எல்லாத்தையுமே பல்காக மொத்தமாக போடாமல் தனித்தனியாக அதுக்கேற்ற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுடுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் கேரட்கெல்லாம் செப்ரேட்டாக ஒரு பாக்ஸ் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கு கொத்தமல்லி, சின்ன சின்ன வெஜிடபிள்ஸ் இருக்கிறதுக்கெலாம் சின்ன சின்ன ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணி செப்ரேட்டாக தான் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணுவேன். அதே மாதிரி தக்காளியும் அது எல்லாமே இந்த மாதிரி ஜிப் பவுச்சஸும் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அது நீங்கள் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எனக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. நம்ம வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்கேஸ் அதில் ஏதாவது கரை இருந்ததுன்னா அதை நம்ம வாஷ் பண்ணி ரீயூஸும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ் மாதிரி ஜிப் பவுச்சஸ் இப்படிலாம் யூஸ் பண்ணி தான் நான் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் பண்ணுவேன். ஸோ இப்படி தனித்தனியாக வெஜிடபிள்ஸை ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து வைக்கும் போது அது சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் நமக்கு அந்த 1 வீக் வரைக்கும் அது ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நான் வெஜிடபிள்ஸ்லேருந்து தனித்தனியாக எல்லாத்தையுமே ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஸோ ஃபைனலாக நான் எல்லாத்தையும் அதுக்குரிய செப்ரேட் கண்டெய்னர்ஸில் போட்டு எடுத்து வச்சுடுவேன். ஸோ கேரட்க்கு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் தான் நான் ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு கீழே செப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ தண்ணி வடிஞ்சாலும் அதில் தனியாக இதாகிடும். நெக்ஸ்ட் கேபேஜ் எல்லாம் இந்த மாதிரி ஜிப்பை வச்சு போட்டு அதை வச்சு லாக் பண்ணி வச்சுடுவேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எப்போவுமே நம்ம காம்பு கிள்ளி தான் எடுத்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் டிஷ்யூ கிளாத் போட்டு எடுத்து ஃபுல்லாக காம்பெல்லாம் கிள்ளி அதை ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேன். நெக்ஸ்ட்டு இப்போ கவர் ஜிப் பவுச்சஸில் வைக்க முடியாதது, அதுக்கப்புறம் கண்டெய்னர்ஸில் ஃபிட் ஆகாத வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் மொத்தமாக வெஜிடபிள் கண்டெய்னர் கொடுத்துருப்பாங்க இல்லையா ஃப்ரிட்ஜில், அதுலேயும் 1 by 1 நான் அடுக்கி வச்சுடுவேன். ஸோ தட் ஈஸியாக நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜிப் பவுச்சஸில் இருக்கிறதும் அதில் போட்டு ஏர்லாக்காக அதை டைட் பண்ணிவிட்டு ப்ளேஸ் பண்ணிவிடுவேன் நான். ஸோ ஃபைனலாக எல்லா பொருட்களையும் நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். ஸோ இப்போ என்னென்ன எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிற மெத்தட். ஸோ இப்போ டோர்லேருந்து நம்ம எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு ட்ரேயில் வந்து நான் என்ன வச்சுருக்கேன்னா மைனேஸ் அண்ட் ஜாம், அதுக்கப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ஹேக் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லெமன் வந்து வாட்டரில் போட்டு வச்சுருந்தா ரொம்ப நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் இந்த மாதிரி மேசன் ஜார்ஸ் தான் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இது பார்க்குறதுக்கும் நல்லா விசிபிளாக இருக்குது. அதே சமயம் வந்துட்டு கூலிங்கும் வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு கிளாஸ் ஜார்ஸில் வந்துட்டு ரீட்டைன் ஆகும். ஸோ அதனால தான் நான் இப்படி ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரேயில் வந்துட்டு கர்ட், அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க லெமன், அதில் வந்து போட முடியாத லெமன் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த செக்ஷன் வந்துட்டு மில்க் செக்ஷன் தான். இதில் வந்து நாங்கள் பசுமால் வந்துட்டு பாட்டிலில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சம் சாசஸ் அண்ட் இது வந்து வச்சுருக்கேன் நான். நெக்ஸ்ட்டு கீழே இருக்க லாஸ்ட் ட்ரேயில் வந்துட்டு பச்சை மிளகா அந்த கண்டெய்னர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து இது மாதிரி டிஷ்யூ போட்டு வச்சுருந்தேன்னு சொன்னேன். ஸோ அதுதான் அங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் பக்கத்துலேயே வந்துட்டு தேங்காய் முடி வெட்டினது வந்து அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஆலோ வாட்டர், அது நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது, அதுவும் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் நான். இன்கேஸ் இது இல்லைனா மோஸ்ட்லி நாங்கள் ஐஸ் வாட்டர் வந்துட்டு யூஸ் பண்ணிக்க மாட்டோம். இன்கேஸ் சம்மர் டேஸில் தேவைப்படுச்சுன்னா அது வந்து இங்கே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்படி தான் டோரில் எல்லாமே நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா மேலே ஃப்ரீசரில் வந்துட்டு யூஸ்வலாக ஃப்ராசன் ஐட்டம்ஸ்லாம் நம்ம வாங்குவோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து அந்த டிஃபன் பாக்ஸில் வந்துட்டு பாலேடு வந்து கலெக்ட் பண்ணுறேன். ஸோ அதை வச்சுருக்கேன். அது கீழே இருக்க ட்ரேயில் மோஸ்ட்லி நான் எதுவுமே வைக்க மாட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த கண்டெய்னரில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா சீஸ் தான், ஆல்ரெடி யூஸ் பண்ணிவிட்டு ஸோ பேலன்ஸ் வந்து எடுத்து கவர் பண்ணி அதில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து இந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது யூஸ்வலாக நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எந்த ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம வச்சாலுமே கீழே வந்து டிஷ்யூ போட்டு வச்சிங்கன்னா அதிலிருந்து எக்ஸஸாக வர வாட்டர் வந்து இந்த டிஷ்யூ வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அப்போ வந்து வெஜிடபிள்ஸ் வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு அழுகி போகாமல் ரொம்ப நாளுக்கு வந்து நம்ம இருக்கும். ஸோ நான் இஞ்சிலாம் வந்து எப்போவுமே வாங்கிட்டு அதில் இருக்க மண் எல்லாமே நல்லா கழுவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். நீங்கள் ஈரத்தோடு ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒரு மாதிரி பூசணும் பூத்த மாதிரி ஆகிடும். மண்ணோடு எடுத்து வச்சாலும் திருப்பி யூஸ் பண்ணும்போது நம்ம கழுவி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் இப்படி தான் இது பண்ணுறேன். நெக்ஸ்ட் அகெயின் வந்து கொத்தமல்லியும் எப்படி பச்சை மிளகாய் வந்து நான் ஸ்டோர் பண்ணணும் அதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் தனியாக போட்டு நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து காலிஃப்ளவரில் இருக்க அந்த ஃப்ளாரட்ஸ் மட்டும் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் மட்டும் கட் பண்ணி அதுக்கு கீழே ஒரு டிஷ்யூ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை சமைக்கும் போது நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ இப்படி கட் பண்ணி வைக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் நான் ரொம்ப நேரம் ஸ்டோர் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் வித்தின் 1 or 2 டேஸ்லேயே வந்து யூஸ் பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட்டு இந்த ட்ரே வந்துட்டு நான் ஒமேகா கிளாஸ் பாஸில் தான் வாங்கினது. இதில் வந்து கருவேப்பிலை ஃபுல்லாக கீறி போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து அந்த ட்ரெயின் லிட் இருக்கிறதுனால எக்ஸஸாக இருக்க வாட்டர் வந்துட்டு கீழே வந்துடும். ஸோ கருவேப்பிலை மேலே வந்து தண்ணி தேங்கி நிற்காது. சேம் இதுவும் அதே மாதிரியான ட்ரே தான். ஸோ அந்த ட்ரெயின் லிட் வந்து எக்ஸஸாக இருக்க வாட்டர் எல்லாமே வந்து கீழே ட்ரெயின் பண்ணி விட்டுடும். நமக்கு வெஜிடபிள்ஸும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ரொம்ப நாளைக்கு. நீங்கள் இதுன்னு இல்லை, நீங்கள் புதினா, கொத்தமல்லி, கீரை அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி இந்த கண்டெய்னர்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதுக்கடுத்து இருக்க ரேக்கில் வந்துட்டு தக்காளி தான் வச்சுருக்கேன். ப்ளஸ் இந்த பேஸ்கெட்டில் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் ஆப்பிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த கண்டெய்னரில் வந்துட்டு பட்டர் தான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நான் யூஸ்வலாக ஃப்ரீசருக்கு கீழே இருக்க அந்த ட்ரேயில் தான் ஸ்டோர் பண்ணிட்டு தான், பட் அங்கே தண்ணி சொட்டு வழியிறதுனால பட்டர் சீக்கிரமாக ஸ்பாயில் ஆகிடுது. ஸோ அதனால் இந்த மாதிரி செப்பரேட்டாக ஒரு கண்டெய்னர் போட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போது எனக்கு நல்லாவே அது ஹெல்ப் இருக்குது. ஃபைனலாக வந்து கீழே இருக்கிற ட்ரே வந்து நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரேஸ் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நான் இட்லி மாவு அரைச்சது தான் வச்சுருக்கேன். ப்ளஸ் பால் ஏதாவது மீந்துச்சுன்னா கூட நான் அந்த இது இல்லாட்டி லெஃப்ட் ஓவர்ஸ் அது எல்லாமே வைக்கிறதுக்கு அந்த ட்ரே யூஸ் பண்ணிப்பேன். நெக்ஸ்ட் வந்து இது வெஜிடபிள் ட்ரே. சின்ஸ் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் அப்படி தனியாக கிடையாது, எல்லாமே ஒன்றா தான் இதில் வைக்கணும் சிங்கிள் டோருங்கிறதுனால. ஸோ நான் ஃபஸ்ட்டே காட்டின மாதிரி ஜிப் பவுச்சஸ் அந்த மாதிரி போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து எல்லா பொருட்களையும் ஃப்ரிட்ஜில் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். பெரிய ஃப்ரிட்ஜு சின்ன ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம இருக்கிற பொருளை எப்படி எஃபெக்டிவாக ஆர்கனைஸ்டாக யூஸ் பண்ணுறோமோ அதில் தான் எல்லாமே டிபெண்ட் ஆகிருக்கு. ஹோப் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்க சில ட்ரிக்ஸ் அண்ட் ஐடியாஸ் வந்துட்டு உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வ்ளாகில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.